ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 டேஸ் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு பகவத்கீதாவோட 11வது அத்தியாயம் படிக்க போறோம். ஓகே, நேற்றுக்கு வந்து 10 படிச்சோம். 10ல வந்து ஓரலா சொன்னார். இன்னைக்கு வந்து வில் டெமான்ஸ்ட்ரேட் அண்ட் ஷோ வீடியோ மாதிரி. வீடியோ நம்ம தான் நினைச்சுக்கணும், கொஞ்சம் பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் நம்மளே கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து வீடியோ மாதிரி இருக்கும். ஓகே, அப்ப இது வந்து இப்ப நம்ம வந்து இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம், ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில். அப்ப ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ண மாமந்திர சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்ப நம்ம வந்து பிரணத்தி. யாரு சொல்ல போறா பிரணத்தி? இன்னைக்கு யாரு இப்ப படிச்சா? மறந்து போயிட்டேன், அதுக்குள்ள மறந்து போயிட்டேன். இந்த மாதாஜி, பூனா மாதாஜி. பூனா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. பூனா மாதாஜி படிக்கிறடா? பிரணதி படிக்கிறடா? ட்ரை பண்ணுங்க, படிக்கும். இல்ல மாதாஜி, நாளைக்கு படிக்கிறேன் மாதாஜி. படிக்கலையா? ஓ சரி சரி சரி. ஜப்பா எடுத்தீங்களே, இப்ப எதுவும் படிக்க போறேன்னு நினைச்சேன். நாமளே அப்படித்தானே கொடுக்கறேன்னா சரி, நோ ப்ராப்ளம். வேற யாருக்கு ஒரு மாதிரி கான்பிடன்ஸ் இருக்கு? பிரபுஜிஸ்ல யாருக்காவது கான்பிடன்ஸ் இருக்கா? செல்வகுமார் ஆல்ரெடி ஒரு வாட்டி எடுத்துட்டீங்க இல்லையா? இப்ப செல்வகுமார் ஒரு வாட்டி எடுத்துட்டேன். சித்ராதேவி மாதாஜி நீங்க எடுத்தால ஒரு வாட்டி? எடுத்தாச்சுங்க மாதாஜி. எடுத்தாச்சு இல்லையா? வேற ஒரு நிமிஷம், நான் அப்படியே ரேண்டரைஸ்டாவே இருக்கட்டும். வேற யாரு ஃபர்ஸ்ட் டைம் எடுக்க போறீங்க அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. இருக்காது தைரியம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகய சக்ஷுரம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்மம் விஷ்ணும் ஸ்தாபிதம் ஏன பூதலே. இந்த குழந்தை டார்ச்சர் பண்ணிட்டு ஒரு நிமிஷம். ஸ்வயம் ஒரு நிமிஷம். பரவாயில்ல குழந்தை பரவாயில்ல. ஸ்வயம் ரூபக கதா மஹ்யம் ததாதி ஸ்வய ஸ்வபாதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குருஹ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ர ஜவதகம் சஜகண ரகுநாதன் விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சைதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதன் சக கண லலிதா ஸ்ரீ விஷாகன் விதாம்ச. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानु सुधा देवी प्रणमामि हरिप्रिये. वांछकल्प तृप्यश्च कृपा सिंधुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्रह्मण हिताय च जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदाय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौर द्विषे नमः. गुरवे गौर चंदिराय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत् भक्ताय नमो नमः. नमः ओम विष्णु पादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सारस्वते देव गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देश तारिणे. पंचदा त्वाम महम कृष्णम भक्तरूप स्वरूपम भक्तावतारम भक्ताख्यम नमामि भक्त शक्तिहम. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद
श्री अद्वैत गदाधर श्रीवासति गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे माता जी எஸ் ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நாளைக்கு நீங்க விடுங்க ஜப்பா. 108 நிச்சயமா, ஜப்பம் நிச்சயமா. பண்ணுவோம் நாளைக்குன்னா. ஓகே ஓகே தேங்க்ஸ் மாதாஜி கண்டிப்பா வில் எக்ஸ்சேஞ்ச். ஓகே ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து 18 நாட்களில் பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். அந்த வகுப்புக்கு வந்திருக்கோம். பகவத்கீதை அத்தியாயம் என்னது 11. டைட்டில் என்னது? விஸ்வரூப தர்ஷன யோகம், உலகளாவிய வடிவம். அவர் திரும்பி அதை வந்து காட்ட போறார். இப்போ பிராக்டிக்கலாவே அவர் வந்து விஷுவலைஸ் பண்ணிக்கலாம் நம்ம அவர் எப்படி எல்லாம் இருக்கார் அப்படின்னு. எஸ், அவருடைய தெய்வீக அருள் அவைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகராச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் இதெல்லாம் படிச்சிருக்கோம். அப்புறம் மத்தியான வேக்திக்கு படிச்சதோட மறுபரிசீலனை. கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். அது நம்ம படிச்சோம். நாமே விது சுரகனான தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். 8-11 படிச்சோம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்கிறார். அவருக்கு முதல்ல இருந்தே தெரியும், இருந்தாலும் ஃபுல்லா இன்னமும் கன்வின்ஸ் ஆகி ஏற்றுக்கொள்கிறார். 12-18. இன்னைக்கு நேற்று சாப்டர்ல இருக்கு. இன்னமும் அவர் வந்து தாழ்ந்து போய் சாரி எல்லாம் கேட்பார். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். 19-42. திவ்யாகி ஆத்ம விபூதையா. எஸ், அப்ப இன்னைக்கு என்ன படிக்க போறோம்? அர்ஜுனா தனது உலகளாவிய வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார். 1-4 வரைக்கும் சொல்றார். திருஷ்டம் இச்சாமி தே ரூபம். திருஷ்டம் பாக்குறதுக்கு, இச்சாமி எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. உங்க அந்த ரூபத்தை பாக்குறதுக்கு எனக்கு ஒரு ஆசையா இருக்கு, அதை காட்டி கொடுங்க அப்படின்னு. அப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார். 5-8. பகூனி அதிருஷ்ட பூர்வானி, கண்ணுக்கு புலப்படாத இதெல்லாம் கூட நான் உனக்கு காட்டித்தரேன். சாதாரணமா எல்லாருக்கும் வந்து இது தெரியாது, ஆனா உனக்கு வந்து நான் காட்டித்தரேன் அப்படின்னு. உலகளாவிய வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை அவர் பாக்குறார். 9-14 வரைக்கும் அதை பாக்குறார். அநேக அற்புத தர்சனம், ரொம்ப அற்புதமா இருந்தது அந்த தர்சனம் அப்படின்னு. அப்புறம் அர்ஜுனனின் உலகளாவிய வடிவத்தை கண்ட அனுபவம். 15-31. கிருத்தீன விந்தாமி க்ஷமாம் ச விஷ்ணு. கிருத்தீத்தன் விந்தாமி க்ஷமாம் ச விஷ்ணு. எனக்கு அது மீனிங் புரியல. உள்ள போச்சுன்னா தெரியும், கான்டெக்ட் வச்சு கண்டுபிடிக்கலாம். கிருஷ்ணரின் பதில்கள் 32-34 வரைக்கும். கலோ அஸ்மி லோகா க்ஷயக்ருத் பிரவருத்தோ. தெரியல. அர்ஜுனனின் ஜெபங்கள் 35-46 வரைக்கும். சாகாத் கதம் பீதாக பிரணாமிய. அப்புறம் கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. 47-55. பக்தியா தூ அனன்யா சக்கியா. பக்தி அனன்ய பக்தி, நம்ம வந்து பகவானை பார்க்கறது அந்த மாதிரி தூய பக்தி தான் தேவைப்படுறது. ஹேண்ட் ரைஸ், ஒருத்தர் ஹேண்ட் ரைஸ் பண்ணா படிக்கலாம், இல்லாட்டா கிடுகிடுன்னு நானே நிறைய இருக்கு இன்னைக்கு ஸ்லோகம் நிறைய இருக்கு. ஸோ வில் நாட் வேஸ்ட் டைம். ஓகே, எல்லாரும் பிஸியா இருந்தாங்கன்னா நோ ப்ராப்ளம், இல்ல படிக்கிறது ஹெசிடேட் பண்ணாலும் நோ ப்ராப்ளம். அந்த மாதாஜி அமுதம் மாதாஜி சொன்னேனே, அமுதம் மாதாஜி படிக்கிறா ஃபர்ஸ்ட் இது. அப்புறம் ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. அமுதம் மாதாஜி படிச்சுட்டு அப்புறம் கிருஷ்ணமூர்த்தி மாதாஜி பிரபுஜி படிங்க. அமுதம் மாதாஜி. மத் அர்ஜுன உவாச்ச மத் அனுகிரகாய பரமம் குஹ்யம் அத்யாத்மா சமஸ்கிதம் தேவயோக்தம் வசஸ்தேன மோகோ அயம் விகதோ மம. ஃபர்ஸ்ட் கிளாஸா படிக்கிறல, ஏன் படிச்சுட்டு இருக்கல இவ்வளவு நாளா? தினமும் படிங்க. சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்ப இதுல என்ன சொல்ற? அர்ஜுனா சொல்றாரு, ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். இவ்வளவு சாப்டர்ல வந்து நிறைய நீங்க விஷயங்கள்ல எனக்கு சொல்லியிருக்கீங்க. ரகசியங்களை குஹ்யம் எல்லாம் படிச்சோம். இப்ப நிறைய விஷயங்களை நீங்க வந்து எனக்கு வந்து வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகைய அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. எனக்கு வந்து அந்த ஒரு இதுல இருந்தேன், நான் பண்றது தப்போ ரைட்டோ அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ல இருந்தேன். இப்போ வந்து ஒரு மாதிரி தெளிஞ்சு போயாச்சு அப்படிங்கிற. அப்புறம் கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிங்க, 2வது படிங்க. பவா ஆமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பவாப்ய ஏழ ஹி பூதானம் ஸ்ருதௌ விஸ்தரஹோ மயா த்வத்தஹ கமல பத்ராக்ஷ மகாத்ம்யம் அபிசாப்யயம்.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தாமரை கண்களை உடையவரே தான் கமல பத்ராட்சி அப்படின்னா பத்திரன இலை, கமலன்னா தெரியும் இல்லையா இந்த லோட்டஸ். அப்ப லோட்டஸ் ஐடு கிருஷ்ணரே அப்படின்னு கூப்பிடுற. தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர் வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். இதெல்லாம் நீங்க போன கிளாஸ்லயும் சொல்லியாச்சு, நிறைய விஷயங்களை நான் சொல்லி புரிஞ்சுட்டு இருக்கேன். இப்ப உங்களோட அழிவற்ற பெருமைகளையும் நான் கேட்டு அறிஞ்சினாச்சு, எனக்கு நல்லா புரிஞ்சாச்சு அப்படின்றார். அப்புறம் சித்ராதேவி மாதாஜி படி. एवम् एतत् यदार्थ त्वम् आत्मानं परमेश्वर द्रष्टुम् इच्छामि ते रूपम् ऐश्वरं पुरुषोत्तम. வெரி நைஸ், வெரி நைஸ். உத்தம புருஷரே, உன்னத உருவே, தான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன். இந்த ரூபத்தை நான் வந்து பாக்குறேன் இப்போ. என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். நீங்க இந்த மாதிரி இருக்கிறது ஒரிஜினல் ரூபம் இப்படி இருக்கு எனக்கு தெரியும், நான் நல்லா புரிஞ்சுருக்கேன். இருந்தாலும் நீங்க வந்து ஃபுல் இதுல பரவி இருக்கீங்களே, அதே எனக்கு பார்க்க ஒரு ஆசையா இருக்கு. தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். இவருக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. சோ அர்ஜுனனின் கிருஷ்ணரிடம் விஸ்வரூப வடிவத்தை காட்ட சொன்னார். அவர் கிருஷ்ணரை சந்தேகித்தார். கரெக்டா? இல்லை, அவர் சந்தேகிக்கல. அவருக்கு நல்லா தெரியும் கடவுள் தான், அவரால் முடியும். ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு நான் எல்லாத்தையும் இருக்கேன்னா அவர் வந்து கண்டிப்பா அது வந்து இதுல இல்ல டெஸ்ட் பண்றவள அப்போ பண்ணி காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி கிடையாது. அவர் தன்னை சிறப்பு என்று கருதினாரா? நீ எல்லாம் இவ்வளவு சொல்றிய, எனக்கு பண்ணி காட்டு பார்க்கலாம், யூ ஜஸ்ட் ஷோ இட் டு மீ, நான் பெரியவன், எனக்கு வந்து ப்ரூவ் பண்றப்பல எனக்கு பண்ணி காட்டேன். அப்ப தன்னை சிறப்பு என்று கருதினாரா? அதுவும் கிடையாது. கிருஷ்ணரை ஒரு சாதாரண மனிதராக கருதும் மக்களை கிருஷ்ணரே பகவான் என நம்ப வைப்பது. இப்போ நம்ம பகவத்கீதா கிளாஸ்ல வந்திருக்கோம், எல்லாருக்கும் ஒரு மாதிரி 100% இருக்கும், ஒரு பக்தின்னு இருக்கு. அதனாலதான் நம்ம இதெல்லாம் படிக்க வந்திருக்கோம். கிருஷ்ணர் கடவுள், கிருஷ்ணார எல்லாமே பண்ண முடியும். நம்மள மாதிரி இருந்தாலும் அவரோட ஆக்சுவல் ரூபம் இஸ் டிஃப்ரெண்ட். அவரால் எல்லாமே பண்ண முடியும் தெரியும். இருந்தாலும் நாத்திகர் அந்த மாதிரி இருக்கா, படிக்க ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம, ஒரு நம்பிக்கை இல்லைன்னா இன்ட்ரெஸ்ட் வராது, அண்ட் இது வரமாட்டாங்க. சோ அந்த மாதிரி உள்ளவாளுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி மக்களை பகவானை வந்து நம்ப வைப்பது. கிருஷ்ணர் தான் பகவானை நம்ப வைக்கிறது தான். சோ அவர் கிருஷ்ணரை சந்தேகித்தாரா? கிடையாது. அவர் தன்னை சிறப்பு என்று கருதினாரா? நானே சிறப்பு, எனக்கு பண்ணி காட்டுன்னு சொன்னாரா? அதனாலயே சொல்லல. புள்ளி மக்களை வந்து யாருல நம்புறது இல்லையோ அவங்களுக்கு சந்தேகம் இல்லாம பூர்ண உண்மையை வந்து தெளிவுபடுத்துறதுக்கு காட்ட சொன்னார். செல்வகுமார் பிரபஞ்சு படி. मन्यसे यदि तच्चक्यं मम्या दृष्टुं यदि प्रभो मया दृष्टुं यदि प्रभो योगेश्वर ततो मे त्वं तच्चयात्मानं अव्ययम्. எஸ், வெரி நைஸ். உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியறணும். வெரி பியூட்டிஃபுல். இது நிறைய இந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ட் எல்லாமே 700 ஸ்லோகஸ் இம்பார்ட்டன்ட் தான். ஆனா சில ஸ்லோகங்கள்ல ஒரு என்னது ஒரு இது இருக்கும். அட்லீஸ்ட் ஐ லைக் இட். என்னன்னா இப்ப நம்ம நிறைய பகவான்கிட்ட வேண்டிக்கணும். ஆனா என்னது இதுல கொடுத்திருக்காரு, அர்ஜுனன் மாதிரி பெரிய ஒரு வில்லாளி, எல்லாம் கரெக்ட் தான். ஆனா அவரும் என்ன சொல்றாரு, உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தார். இப்ப நம்மளும் வேண்டிக்கணும் நிறைய, அது வேணும், இது வேணும், பணம் வேணும், ஜெயிக்கணும், ஏதாவது இருக்கும் இல்லையா, வேண்டிட்டே இருக்கும். ஆனா அதுல வந்து ஒரு கிளாஸ் ஆட் பண்ணிக்கணும். இன்கேஸ் யூ ஃபீல் என்னால வந்து நான் அதுக்கு தகுதி பெற்றவனா இருந்ததுனாக்கா கொடுங்க, அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கிளாஸ் ஆட் பண்ணணும். சும்மா எனக்கு வேணும் வேணும் வேணும்னு அப்புறம் பகவான் கொடுக்கலனாக்கா பகவான் கண்ணில்லை மூக்கலையே அப்படின்னு அந்த மாதிரி சொல்றதுக்கு பதிலா எனக்கு தகுதி இருந்தா கொடுங்க, அந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஆட் பண்ணோம்னா கிடைக்கலைனால என்ன நினைப்போம், எனக்கப்ப அது தகுதி போராது அதனால தரலை. இப்ப தகுதியை வந்து வளர்த்திக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட மார்க் வேணும் நிறைய மார்க் வேணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறான் நிறைய. அப்படி வரலைன்னா என்ன அர்த்தம், இன்னும் நான் உழைக்கணும்னு அர்த்தம், நிறைய வந்து படிக்கணும்னு தான் அர்த்தம் இல்லையா. அதே போல நம்மளோட இதுலயே நான் வந்து ஆசைப்படுறதுல வந்து தப்பு கிடையாது. பௌதிக ஆசை வேண்டாம், வேற ஏதாவது ஆசை, அப்படி நமக்கு ஏதாவது வேணும்னாலும் எனக்கு அது தகுதி இருந்தால் தாங்கள் கொடுங்கள், அந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஆட் பண்ணிடணும். அப்ப அர்ஜுனா தான் சொல்றேன், உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி வரணும் அப்படின்னு சொல்லணும். எஸ், அதுக்கு பகவான் என்ன சொல்ற, சாந்தி மாதாஜி படிங்க. हरे कृष्ण हरे कृष्ण. श्री भगवान उवाच
पश्य मे पार्थ रूपाणि शतौ अथ सहस्रशः नानाविधानि दिव्यानि नानावर्णाकृतीनि च. கிருத்தினி ச. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. அப்ப பகவான் என்ன சொல்றார்? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபத்தினை நீ காண்பாயாக. இனிமே நான் உனக்கு காட்டித்தரேன். பல இது இருக்கு, எனது பல வகையான திவ்ய ரூபத்தை உனக்கு வந்து நான் எல்லாம் காட்டித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்க போறாரு. இப்பதான் டன்டடான்னு நீங்கள் மியூசிக் எல்லாம் போட்டுக்கலாம். உலகளாவிய வடிவம் அப்படின்னா சடன்ல இப்படி பெரிய ஒரு ஆளா நின்று அப்புறம் இப்படி விரிவாக்கம் பக்கத்துல பார்த்தா நிறைய ஆளுகள் இப்படி வந்துட்டே இருக்கா. அவரோட இந்த ஒரு உடம்புல இருந்து நிறைய பேர் இப்படி வர ஆரம்பிச்சுட்டா. அதுல எப்படி இதெல்லாம் கோரப்பல் என்ன, கையில ஆயுதங்கள் என்ன, பெரிய உருவம் என்ன, பாக்குறதுக்கு பயமா அந்த மாதிரி இருக்கிற போல எல்லாம் இருக்குமா. அந்த மாதிரி அவர் வந்து காட்டுறார் அவரோட இது உருவத்தை. எஸ் எஸ் மணி பிரபுஜி, அதாவது மாதாஜி, யாரோ ஒருத்தர் படிங்க. பஷ்யாதித்யான் வசுன் ருத்ரான் ஆஸ்வினவ் மருதஸ்ததா பகுன் யத்ருஷ்டபூர்வாணி பஷ்யாசர்யானி பாரதா. படிச்சுட்டாலே வெரி குட் பிரபுஜி, இம்ப்ரூவ்ட், வெரி குட். மாதாஜி உங்க கைடன்ஸ். மாதாஜி டெய்லி ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே. பாரதர்களின் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். ஒரு பக்கத்துல எல்லா தெய்வங்களும், என்னது ஆதித்யர்களும் வசுக்கள் ருத்ரர்கள் எல்லாரும் அவர் பக்கத்துல வந்து தெரியறா. அப்படி அந்த ரூபமா தெரியறதாம். மற்றும் இதர தேவர்கள் அனைவரும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். எஸ், அடுத்தது யாரு இது வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணல? they can raise hand. இல்ல இந்த ஹெரமன் பிரபுஜி இந்த ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியாது. ஹெரமன் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. டைம் வேஸ்ட் ஆக்க வேண்டாம் பிரபுஜி, நிறைய இருக்கு ஸ்லோகம். ஓகே, அவர் ஃப்ரீயா இல்லைன்னா somebody who has not read, who wants to read can raise hand. அரவிந்த் பிரபுஜி, பவிதா மாதாஜி எங்க போயிட்டீங்க? விஜயா மாதாஜி, விஜயா சிவனி மாதாஜி, போனா மாதாஜி. நான் திரும்பி டைம் வேஸ்ட் பண்றேன். எனக்கு வந்து ஆசை நீங்க எல்லாம் படிக்கணும் அப்படின்னு. அப்படி ரைஸ் பண்ணிடுங்க. ஓகே, சரவண ஜோதி மாதாஜி படிங்க. हरे कृष्णा माताजी. संजय उवाच एवम् उक्त्वा ततो राजन् महायोगेश्वरो हरिः दर्शयाम् आस पार्थाय परमं रूपम् ऐश्वरम्. हरे कृष्णा माताजी. வந்து பேக்ரவுண்ட்ல சஞ்சயன் வந்து திருதராஷ்டிர மகாராஜாக்கு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, பேட்டில் ஃபீல்ட்ல என்னெல்லாம் நடக்கிறது சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு இருக்கும்போது சஞ்சய் பேசுறது காட்டுறான். சஞ்சயன் கூறினார், மன்னா இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். அங்க என்ன நடக்கிறது அப்படின்னு இது என்ன கொடுத்துருக்கு ஒரு விஷயம். இது கிருஷ்ணரின் உலகளாவிய வடிவம் இந்த மாதிரி இருக்கும். அவரோட உலக படிவத்தை பார்க்க நமக்கு தெய்வீக கண்கள் தேவை. ஒரு நார்மல் ஐஸால பார்க்க முடியாது. அவர் 3D மாதிரி குழந்தை எல்லாம் பிக்சர் போச்சுன்னா 3D பிக்சர் எல்லாம் பார்க்க அந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு அந்த மாதிரி கொடுக்க மாட்டார். கண்ணாடி எல்லாம் கொடுக்க மாட்டார். தெய்வீக அருளோட நமக்கு அந்த பார்வை கொடுத்தா நமக்கு வந்து பார்க்கலாம். அது அர்ஜுனனுக்கு கிடைத்தது. அதுக்கு என்ன பேரு? திவ்ய சக்ஷு. சாதாரண கண்களால் நாம் பார்க்க முடியாது. அந்த தெய்வீக கண்கள் அர்ஜுனனுக்கு கிடைத்தது. இந்த மாதிரி பாக்குறார். எல்லா வடிவம் இப்படி இருக்கு. அவர் அப்படியே மேல இப்படி பார்த்துன்னு பிரமிச்சு பார்த்துட்டு இருக்காரு அவர். சாரி. ஆறுகளில் பல கிளைகள் கடலில் பாய்வது போல இந்த பெரிய வீரர்கள் அனைவரும் உங்கள் வாயில் நுழைகின்றனர். அர்ஜுனன் பாக்குறாரு, என்னது இது, நான் என்ன பாக்குறேன், எல்லாம் அந்த தேர் முன்னாடி என் முன்னாடி நிக்கிறவா எல்லாரும் உங்க வாயில போறாப்புல எல்லாம் நான் பாக்குறேன். இல்ல வாயில போறதுன்னா என்ன சுவாகா, அவங்களுக்கு அழிவு நிச்சயம். எல்லாம் அப்படி உள்ள போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறேன். ஆறுகள்ல பல கிளைகள் ட்ரிபியூட்டரிஸ் எல்லாம் இந்த கடல்ல வந்து சேர்றா போல எல்லாரும் உங்க வாயில அப்படி போறாங்க, அதெல்லாம் நான் பாக்குறேனேன்னு சொல்லிட்டு அதிசயப்பட்டு பாக்குறாரு இவர். அப்போ இவர் என்ன நினைச்சிருந்தார், நான் யாரையும் கொலை பண்ணக்கூடாது, மகா பாவம் சொல்றதுன்னு பார்த்தா இங்க ஆல்ரெடி தேர் கெட்டிங் கில்டு. ஆல்ரெடி அவங்க வந்து இறக்கதான் போறாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஃபியூச்சர் கிருஷ்ணா ஷோயிங் ஜஸ்ட் ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம், ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறம், இல்ல ஃபியூ டேஸ்க்கு அப்புறம் இதுதான் ஆக போறது. நீ ஒன்னும் யாரையும் கொலை பண்ணல, நான் தான் எல்லாருக்கும் விதிச்சிருக்கேன், என்ன விதிச்சிருக்கேனோ அதுதான் நடக்க போகுது. இந்த மாதிரி எல்லாம் அழிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாரு. அப்புறம் இதுல இன்னும் ரைட் அப் இருக்கு. 100,000கணக்கான சூரியன்கள் ஒரே நேரத்தில் வானத்தில் உதிக்கிறா போல அவற்றின் பிரகாசம் அந்த பிரபஞ்ச வடிவில் உள்ள பரமபுருஷனின் பிரகாசத்தை
பொத்தி இருக்கலாம். எவ்வளவு 100,000 ஒரு சூரியன் வந்தாலே கண்ணு கூசும், பார்க்கவே முடியாது. ஆனா 100,000 சூரியன்கள் ஒரே நேரத்தில் வானத்தில் உதித்தால் எப்படி இருக்கும்? அது வேணா ஈக்குவேட் பண்ணலாம். அந்த மாதிரி பகவானுடைய அந்த விஸ்வரூப தரிசனம் அந்த மாதிரி பிரைட்டா இருந்ததாம். பிரபஞ்சத்தில் வரம்பற்ற விரிவாக்கங்கள் ஒரே இடத்தில் அமைந்துள்ளன. பகவானோட விரிவாற்றம் எல்லாம் ஒரே இடத்தில் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். அர்ஜுனன் பிரபஞ்ச வடிவில் அனைத்து தேவர்கள் மற்றும் பல்வேறு உயிரினங்களின் உடல்களை கண்டான். தாமரை மலரில் பிரம்மா அமர்ந்திருப்பதையும், பிரம்மா எவ்வளவு குட்டியா காண்றார் இங்க, அதோட பெரிய ஒரு உருவமா பகவான் காட்சி அளித்து பக்கத்துல தேவர்கள், நிறைய நாகங்கள் எல்லாம் தெரியறது அவருக்கு. அர்ஜுனன் பிரபஞ்ச வடிவத்தில் அனைத்து தேவர்கள் மற்றும் பல்வேறு பார்த்தேன் உயிரினங்கள் உடல்களை கண்டான். தாமரை மலரில் பிரம்மா அமர்ந்திருப்பதையும் சிவபெருமான் மற்றும் அனைத்து முனிவர்களையும் தெய்வீக பாம்புகளையும் அவர் கண்டார். பிரபஞ்ச வடிவம் எல்லை இல்லாமல் எல்லா இடங்களிலும் விரிவடைவதை கண்டார். முடிவும் இல்லை, நடுவும் இல்லை, ஆரம்பமும் இல்லை. எங்க ஆரம்பிக்கிறது எங்க முடிவு தெரியாது. எல்லா இடத்துலயும் இப்படியே பரவி இருக்கார், அவர் பார்த்துட்டே இருக்கார். எல்லா ஆகாயத்தை பார்த்தா ஃபுல்லா இவரோட தான் ஃபுல் நிறைஞ்சிருக்கு. தனது வாயில் இருந்து எரியும் நெருப்பு வெளிப்படுவதை கண்டார். இந்த முழு பிரபஞ்சத்தையும் தனது சொந்த பிரகாசத்தால் எரித்தார். இங்க வாயில இந்த அக்னி வருது, இதையும் பாக்குறாரு. எல்லாம் பார்த்து அவர் ரொம்ப பிரமிச்சு போய் அவர் பார்த்துட்டு இருக்கார் பகவானோட ரூபத்தை எல்லாம். எஸ், பபிதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஸ்டார்டிங் கொஞ்சம் சரியா தெரியல மாதாஜி. அந்த ஒரு நார்மலா தான் படிக்கலாம். அநேக வக்ர நயனம், அநேக ஹரே கிருஷ்ண மாதாஜி. அநேக வக்ர நயனம், அநேகாத்புத தர்ஷனம், அநேக திவ்யாபரணம், திவ்யானேகோத்யதாயுதம், திவ்யமால்யாம்பரதரம், திவ்யகாந்தானு லேபனம், சர்வாச்சரியமயம் தேவம், அனந்தம் விஸ்வதோமுகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப என்னெல்லாம் பாக்குறாரு? அநேக வக்ர நயனம், நிறைய நயனங்கள் பாக்குறாரு. நிறைய கண்கள், ஒரு உடம்புக்கு 2 கண்ணுன்னா எப்படி இருக்கும்? நிறைய கண்களை பாக்குறாரு. அநேக அற்புத தர்சனம், அந்த தர்சனம் எப்படி இருந்ததாம்? அற்புதமா இருந்தது. அற்புதம்னா தெரியும் இல்லையா? ரொம்ப ஆச்சரியமா அற்புதமா இருந்ததுன்னு. அற்புதம் தமிழ்ல அற்புதம் சொல்லுவோமே, இது சான்ஸ்கிரிட்ல அற்புதம். அநேக திவ்ய ஆபரணம், ஆபரணங்கள் ஒரு தேவர்களும் ஆபரணம் எல்லாம் கொடுத்தாங்க. திவ்ய ஆபரணங்கள்லாம் இருந்தது. அப்புறம் திவ்யானேகா ஆயுதம், ஆயுதங்கள்லாம் திவ்ய ஆயுதங்கள்லாம் கூட கையில ஏன்னு ஒருத்தரும் ஒரு ஆயுதம், கதை என்ன, வில் என்ன, அம்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆயுதங்கள்லாம் இருந்தது. அப்புறம் திவ்ய மால்யாம்பரதரம், அப்புறம் என்ன திவ்ய கந்தானுலேபம், கந்தானுலேபம் மால்யாம்பரதரம் இங்கே போட்டிருக்கு. திவ்ய ஆயுதங்களை பலவற்றை தாங்கியது. தெய்வீக மாலைகள், மால்யாம்பரதம், நிறைய மாலைகள்லாம் ஒண்ணு போட்டு இருந்தாரு. அப்புறம் திவ்ய கந்தானுலேபம், நிறைய இந்த வாசனை பொருள் எல்லாம் தேய்ச்சுட்டு இருக்காங்க ஒருத்தரும். சோ அது மாதிரி அந்த மனம், நல்ல மனம் எல்லாம் வந்துதான். சர்வாச்சரியமயம் தேவம், அனந்தம் விஸ்வத்தோ முகம், ஃபுல் விஸ்வத்துல அவரோட முகம் தெரியறா போல எல்லா இடத்துலயும் அவரோட முகம் தெரிச்சுதான். சோ இத மீனிங் என்ன போட்டிருக்கு? அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கியிருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருள்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. எல்லா இடத்துலயும் இதேதான். இவர் இங்க இருக்கார், ஆனா எல்லா இடத்துலயும் இது எப்படி இருக்கும் பார்த்தா, நமக்கு இது பார்த்தாலே we can visualize how it will be difficult. நமக்கு அதை டைஜஸ்டே பண்ண முடியாது, அவ்வளவு கஷ்டமா இருக்கிற போல. சோ அதெல்லாம் பாக்குறாரு. இவர் தானே கேட்டார், எனக்கு அதை காட்டி கொடுங்க சொன்னோன்னு இவர் பார்த்து அவ்வளவு பிரமிச்சு போயிட்டார். அடுத்து யாரு? ஹேண்ட் ரைஸ் எனிபடி? ஹெரமன் பிரபுஜி இருக்கேளா? அது அவரை மாத்திரம் கேட்டு இருக்கேன். அவர் ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியாது. வேற யாருக்கா ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியலைன்னா ஃபர்ஸ்ட் டைமர்ஸ். சரவண ஜோதி மாதாஜி இப்ப படிச்சுட்டா இல்லையா? ஒரே நிமிஷம். ஃபர்ஸ்ட் டைமர் யாருக்கா பாக்குறேன். ஓகே, செகண்ட் டைம் படிக்கிறவா திரும்பி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. அப்போ நீங்களா ஃப்ரீயா? பாக்யலட்சுமி மாதாஜி வரலையே? வந்துட்டாங்க மாதாஜி. அப்ப சொல்லலையே பாக்யலட்சுமி மாதாஜி. அப்ப கூப்பிட்டு பார்த்தேன். பாக்யலட்சுமி மாதாஜி அங்க இருக்காங்க. படிங்க மாதாஜி. 12 திவி சூரிய சகஸ்ரஸ்ய மதேத்யுதபத்திதா ரஜிபா அஸ்வசி சாஸ்ய ஆலஸ்ய மகாத்மனக. ஆகாயத்தில்
ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷனுடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். இவ்வளவு பிரகாசம், ரொம்பவே என்ன சொல்றது, அவ்வளவு பிரகாசமா இருக்கு. பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் உதிச்சா எப்படி எவ்வளவு பிரைட் இருக்குமோ அப்ப வேணா ஈக்குவேட் பண்ணலாம். சரி, பகவானோட வெளிச்சமா அவ்வளவு இருந்தது அப்படின்னு, அவ்வளவு பிரைட்டா இருந்தது. எஸ், சரவண ஜோதி மாதா படிக்கணும். இப்ப ரிப்பீட்டர்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ணலாம், ஹேண்ட் ரைஸ் பண்ணி படிக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் எல்லாம் வேற யாரும் படிக்கல. எஸ், படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத்ரைஹஸ்த்வம் ஜகத் கிருஷ்ணம் பிரவிபக்தம் அநேகதா अपश्यत् देवदेवस्य शरीरे पाण्डवस्तथा. हरे कृष्णा माताजी. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. எங்கெல்லாம் எப்படியெல்லாம் நடந்திருக்கானா எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவரோட எல்லாம் பிளீனரி எக்ஸ்பேன்ஷன் சொல்லுவாங்க. அவரோட நிறைய எக்ஸ்பேன்ஷன்ஸ் எல்லாம் ஒரே இடத்துல அவருக்கு காண முடிஞ்சது. அப்ப அர்ஜுனனால் அந்த மாதிரி விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் காண்டார். Yes, sir. ततः स विस्मयाविष्टो हृष्टरोमा धनञ्जय प्रणम्य शिरसा देवं कृताञ्जलिरभाषत. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலின் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கின. இதெல்லாம் பார்த்துட்டு நல்லா ஆளு நல்லா ஆடி போயிட்டார். இவ்வளவா அப்படிங்கிற ஒரு மாதிரி இருக்குமே, அந்த மாதிரி இருந்துட்டு மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கி கை கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சுட்டார். என்ன சொன்னார், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. பஷ்யாமி தேவாம்ஸ்தவ தேவதேஹே சர்வான் ததா பூத விசேஷ சங்கான் பிரம்மாணம் ஈஷம் கமலாசனஸ்தம் ரிஷீம்ஷ சர்வான் உரகாம்ஷ திவ்யான். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவன், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்ய நாகங்களையும் நான் காண்கிறேன். என்னெல்லாம் பார்த்தேன்னு சொல்லிட்டு எல்லாம் வர்ணன் பண்றவர். அநேக பாஹூதர வக்ர நேத்ரம் பஷ்யாமி த்வாம் சர்வதோ அனந்த ரூபம் நாந்தம் ந மத்யம் ந புனஸ்தவாதிம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளையும் வயிறுகளையும் வாய்களும் கண்களும் எல்லையற்ற எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. இதுக்கு முன்னாடி வந்தது அந்த மாதிரி எங்க ஆரம்பிச்சது எங்க முடிவுன்னு தெரியாது, எல்லா இடத்துலயும் பரவி இருக்கீங்க. இதெல்லாம் என்னால பார்க்க முடிஞ்சது. ரூபம் மஹத்தே பகுவக்ர நேத்ரம் மகாபாஹோ பாஹோருபாதம் பகூதரம் பகுதம் ஷாகராலம் திருஷ்ட்வா லோகா பிரவ்யதிதாஸ் ததாகம். வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்ட தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் உள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பி உள்ளேன். எஸ் ஜி சாந்தி மாதா படி 24 படி. श्री कृष्ण माताजी. नव स्रूप दीप्तम अनेक वर्णम व्याक्ताननं दीप्त विशाल नेत्रम दृष्ट्वा हि त्वां प्रव्यादि तान्त आत्मा त्रुतिं न விந்தாமி ஷமம் ச விஷ்ணு. ஹரே கிருஷ்ணா. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், சிறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகிறது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. நான் ரொம்ப ஆடி போயிட்டேன். மனசளவுல நான் ரொம்பவே ஒரு மாதிரி பிரமிப்பு, as well as scared, ஒரு மாதிரி பயமும் வந்தாச்சு எனக்கு அப்படிங்கிற. அதனால 32 என்ன சொல்றார், ஸ்ரீ பகவான் உவாச்ச காலோ அஸ்மி லோகக்ஷயக்ருத் பிரவருத்தோ லோகான் சமாஹ்ருத்மிஹ பிரவருத்தஹ கிருதே அபி த்வாம் ந பஷ்யந்தி சர்வே ஏ அவஸ்திதாஹ பர்த்யநீகேஷு யோதாஹ. அப்ப என்ன சொல்றார், புருஷோத்தமரான முழுவதற்கு கடவுள் கூறினார், காலம் நான் உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன். காலம்ங்கிறதும் பகவான் தான். காலம் மாறி போறது, அதுக்கப்புறம் ஒரு நடக்கிறதுனா இதெல்லாம் பகவான் சக்தினாலதான்.
காலம்ங்கிறதே பகவான் தான். சோ உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன் நான் தான். ஐ எம் த சோர்ஸ். பகவான் இது பகவானோட இதுல என்னது இது இருக்கு, ஒரு பவர் இருந்தாதான் அழிக்கவும் முடியும், கிரியேட்டும் பண்ண முடியும். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன், உங்களை தவிர. எப்படி பாண்டவர்களை தவிர பாக்கியல. அப்படின்னா என்னதுன்னா, ஒரு பிரளயம் வரும்போது இந்த முனிவர்கள் இந்த மாதிரி சில நல்ல டிவோட்டடா இருக்கிறவங்களை விட்டுட்டு பாக்கி எல்லாரும் தான் போவோம். எல்லாருமே அழிஞ்சு போறான்னா நல்லவாளும் அழிய மாட்டான். இந்த டிவோட்டீஸா இதா இருக்கிறவங்க மாத்திரம் இருப்பாங்க, பாக்கி எல்லாரும் போய் விடுவார்கள். அப்ப அந்த உங்க பாண்டவர்களை தவிர பாக்கி எல்லாரும் அழிந்து விடுவார்கள். இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். எஸ், தஸ்மா யாரோ ரேஸ் பண்ணிருக்காங்களா இல்லையே? இது போயிடுத்து, எங்க போயிடுத்துனே தெரியும். தஸ்மாத்வமுத்திஷ்ட யசோ லபஸ்வ ஜித்வா சத்ருன் புங்ஷ ராஜ்யம் சம்ருத்தம் மயைவைதே நியதாக பூர்வமேவ நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாச்சின். அப்படின்னா என்னது? நீ ஒன்லி நிமித்த மாத்திரம். அப்படின்னா என்னது? ஜஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். யூ ஆர் ஜஸ்ட் அன் இன்ஸ்ட்ருமெண்ட் டு கில் தெம். நீ வந்து அதை சும்மா அப்படி அம்பு விடணும், அவ்வளவுதான் உன்னோட வேலை. அதுதான். அது ஹிட் ஆச்சா இல்ல அதெல்லாம் வந்து ஒரு பேருக்கு தான் உன்னை வந்து பண்ண சொன்னேன் தவிர அவளோட டெஸ்டினி ஆல்ரெடி நான் எழுதியாச்சு. எல்லாரும் இறக்க போறாங்க, எல்லாம் முடிஞ்சாச்சு. நீ வந்து சும்மா ஏந்திருக்கணும், நீ அம்பு விடணும், அவ்வளவுதான். அப்படிங்கிற நிமித்த மாத்திரம். அதுதான் நிமித்த மாத்திரம் சொல்றாங்க. எனவே எழுந்து போரிட தயாராகு. உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். அவளுக்கு தெரியாது, ஆனா பகவான் ஹஸ் ரிட்டன் த டெஸ்டினி. இந்த நேரத்தை இவளோட டேட் ஆஃப் பர்த், டேட் ஆஃப் டெத் எல்லாம் எழுதி வச்சாச்சு. சோ இவன் நீ ஃபைட் பண்ணலைனாலும் அவளோட ஆல்ரெடி எப்படியாவது இறக்கதான் போறாங்க. அப்ப நீ உன் காரணம், ஜஸ்ட் நிமித்த மாத்திரம். நீ அது அவ்வளவுதான். உன் காரணத்தால இறந்தாங்க. ஹரே கிருஷ்ணா. சாந்தி மத மியூட். இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்யசாட்சியை போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. ஒரு கருவி, ஜஸ்ட் அன் இன்ஸ்ட்ருமெண்ட். கிளிக் ஃபார் கத்தி, ஒரு இது என்னது, கத்தி தானே இது, ஒரு நைஃப். இது ஒரு திருடன் கையில இருந்துன்னா என்னது? கொல்லப்படும். இதே போல கத்தி சிமிலர் இல்லை, ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா கத்தி தானே, ஷார்ப் இன்ஸ்ட்ருமெண்ட் இஸ் கத்தி. அது ஒரு டாக்டர் கையில இருந்ததுன்னா என்னது? ப்ராப்பரா எங்க கீரணுமோ அங்க கீறி, கட்டி ஏதாவது இருந்ததுன்னா எடுத்து ஸ்டிச் போட்டுட்டு he will see to it that நமக்கு வந்து அந்த இது ப்ராப்ளம்ல இருந்து வெளியில வரும். அந்த மாதிரி பண்றாரு. அப்போ இது வந்து ஒரு நிமித்தம் தான். அப்ப கத்திங்கிறது என்னது? ஒரு நிமித்தம். அதை வச்சு ட்ரீட் பண்ண போறார் பகவான். அந்த மாதிரி. எஸ், மணி பிரபுஜி. நெக்ஸ்ட். எஸ், படிங்க பிரபுஜி. எஸ் பிரபுஜி படிங்க. படிங்க. हरे क्षमासिं हरे कृष्ण माताजी படிங்க. द्रोणं च भीष्मं च जयद्रथं च कर्णं यतदा ज्ञानवियोगवीरान् मया हतांस्तं जहिमा विदिष्टा युद्धस्य चेदासि रणे सभज्ञान्. हरे कृष्ण. துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். வெறுமனே போரிடவாயாக. உமது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி விடுவாய். அவளா ஆல்ரெடி அழிக்கப்பட்டு விட்டனர். என்னது? அவள் டெஸ்டினி இஸ் தட் they are just going to die. அவ போகதான் போறா. அவள் முன்னாடி சும்மா பேருக்கு நின்று இருக்கா, அவ்வளவுதான். அவள் டெஸ்டினி ஆல்ரெடி எழுதியாச்சு. நீ கவலைப்படாதே. அவங்க இறந்து விடுவாங்களே எல்லாம் கவலைப்படாதே. வெறுமனே போரிடுவாயாக. நான் சொல்றேன், நீ பாட்டுக்கு போரிடு. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி விடுவாய். அப்புறம் சஞ்சய் உவாச்ச ஏதத் ஸ்ருத்வா வச்சனம் கேசவஸ்ய கிருதாஞ்சலிர்வேபமான கிரீதி நமஸ்கிருத்வா பூய ஏவாஹ கிருஷ்ணம் சகத் கதம் வீத பிரணம்ய. திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடன் குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கி. இதெல்லாம் பார்த்துட்டு பகவான் ரொம்பவே பிகேம் என்னது, கம்பேஷனேட் பர்சன் இல்லையா? சோ அவர் வந்து எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சார். என்னது? सकेति मद्वा प्रसभं यतुक्तं हे कृष्ण हे यादव हे सकेति अजानता महिमानं तवेन्तं मया प्रमातात् प्रणयेन वा अपि यच्छाव इद ரெண்டும் படிச்சோறேன். यच्छावहा सार्धमसत्कृतो असि विहार रक्ष्यासन भोजनेषु एको अतव्याभ्युचत
தத் சமக்ஷம் தக்ஷாமயே துவாமஹம பிரமேயம். உம்மையை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் நான் உண்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். இஃப் இட் சோ ஹம்பிள், ஒரு மாதிரி நான் உன்னை இவ்வளவு எல்லாம் எனக்கு தெரியும் நீங்க கடவுள்னு, ஆனா இவ்வளவு பிரபாவம் இருக்கிறது எனக்கு தெரியாது. நான் இன்னும் ஃப்ரெண்ட்லியா கிருஷ்ணா யாதவா மாதவா அப்படி எல்லாம் கூப்பிட்டு உங்களை ரொம்ப அகந்தை, எனக்கு ரொம்ப அகந்தை இருந்ததுக்கு அப்படி நான் கூப்பிட்டேன். அவர் என்னறார் அப்படி, நான் என்னோட அகந்தையால உங்களை அந்த மாதிரி எல்லாம் கூப்பிட்டிருக்கேன், ஒரு மரியாதை இல்லாமல நடத்திருக்கேன் அப்படின்னு. பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்ததை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பொழுதுபோக்கான கேளிக்கையும் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இப்ப ஃப்ரெண்ட்ஸா இருந்தா எப்படி இருக்கும் இல்லையா, இங்க வா அப்படி ஒரு மாதிரி ஃப்ரீயா எல்லாம் கூப்பிட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி எல்லாம் நான் பண்ணிருக்கேன். பகவான் கேஷுவல் அப்ரோச்ல இருந்திருக்காரு. அது நான் அப்படி பண்ணது எவ்வளவு மகா தப்புன்னு இப்ப புரியுறது, எனக்கு மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற. இழிவடையாதவரை இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்ன மன்னிப்பீராக. ஹரே கிருஷ்ணா. சூப்பர்வா இருக்கு இல்லையா அதெல்லாம். சரவண ஜோதி மாதாஜி படி. மாதாஜி ருக்மணி மாதாஜி இருக்காங்க, ஜானகிராமன் பிரபுஜி இருக்காங்க. சொல்லணுமே, நான் இருக்கேன் படிக்கிறேன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும். எனக்கு யாரும் இந்த இது போயிடுது, போயிடுது. பிரபுஜி படிப்போம். अदृष्ट पूर्वं ईर्षितो अस्मि दृष्ट्वा पयेन तपस्यतिं मनो मे तत्येव मे दर्श्य देवरूपं प्रसीद தேவஷ ஜெகன் நிவாசா. ஹரே கிருஷ்ணா. பபிதா மாதாஜி நீங்க கால் பண்ணுவோம்னா எனக்கு இந்த ஸ்கிரீன் தெரிய மாட்டேங்குது. ஓகே மாதாஜி, எல்லாமே மறைஞ்சு போயிடுது, எனக்கு இந்த ஸ்கிரீன் மாத்திரம் தான் தெரியாது. ஓகே மாதாஜி. அப்ப எங்க இருந்தோ யாரோட சத்தம் மாத்திரம் கேட்கறது நான் பேசியிருக்கேன். ஓகே, அப்ப அந்த ருக்மணி மாதாஜி இருக்காங்க, கரெக்ட். நீங்க ருக்மணி மாதாஜி இருக்காங்க. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் என் மனம் குழும்புகிறது. இவர் தான் கேட்டார் எனக்கு பார்க்கணும் அப்படின்னு, இவரும் காட்டி கொடுத்தாச்சு, கிருஷ்ணர் காட்டி கொடுத்திருக்காரு. ஆனாலும் என்னது மகிழ்ச்சி அடைந்தேன், ஆனாலும் எனக்கு அதே சமயத்தில் பயம், மயிர்குச்சேரி அதை பார்த்துட்டு எனக்கு இனிமே என்னால பார்க்க முடியாது, ஐ எம் லூசிங் மை செல்ஃப் இதே போயிடுத்து, பார்த்து எனக்கு நிம்மதியா இருக்க முடியறது இல்ல அப்படின்னு என் மனம் குழம்புகிறது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. எங்கிட்ட கொஞ்சம் இரக்கம் காட்டி திரும்பி முன்னாடி இருந்தா போல 2 கை ரூபத்தையே நீங்க உங்களோட ஒரிஜினல் ரூபத்தையே வாங்க அப்படின்னு இவர் கேட்கிறார். நன்றாக. எஸ், அடுத்தது சரவண ஜோதி மாதாஜி ஹேண்ட் டவுன் பண்ணுங்க. சாந்தி மாதாஜி படிங்க. திரும்பி ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். திரும்பி கொஞ்சம் 2 மினிட்ஸ். ஹரே கிருஷ்ணா. சஞ்சய உவாச்ச இத் அர்ஜுனம் வாசுதேவ ததோத்வா ஸ்வகம் ரூபம் தர்ஷயம் ஆச பூயக ஆஸ்வாசயாம் ஆஷ ச பீதம் ஏனம் பூத்வா புனக சௌமிய வபுர் மகாத்மா. ஹரே கிருஷ்ணா. நல்ல சாந்த ரூபத்துல அவர் காட்டித்தரார் மகாத்மா. அப்போ என்னது திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினார், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது எல்லாம் இதெல்லாம் நிறைய விஸ்வரூபத்தை காட்டினாரே, அதெல்லாம் ஒடுங்கி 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 கடைசியில ஒரு ரூபத்துல வந்தார். இது எப்படி 4 கை ரூபத்துல பின்னாடி நிக்கிறாரே அந்த மாதிரி 4 கை ரூபத்துல 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் அது அப்படி திரும்பி திரும்பி இந்த 2 கை ரூபத்திலையும் வந்துட்டார். 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். பயப்படாதே, உனக்கு இந்த மாதிரி சௌமிய வப்புன்னா சாந்த ரூபம், அந்த ரூபம் தானே உனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருந்தது. சரி, அப்படி அந்த ரூபத்திலே நிற்கிறேன் அப்படிங்கிற. ருக்மணி மாதாஜி ஃப்ரீயா இருக்கீங்களா? படிக்கிறீங்களா? ஆசிக்கிறேன் மாதாஜி, நேத்தே அட்டன் பண்ணேன். நீங்க சொல்லணும் படிக்கிறேன்னு. எங்களுக்கு எல்லாம் இந்த ஸ்கிரீன் ஒருவேளை நீங்க அந்த தடவை ஃப்ரெஷ் பேட்சுக்கு தான் வாசிக்க சொல்றீங்களான்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணல. யாருக்கு ஆசை இருக்கோ ஃப்ரீயா இருக்கீங்களோ. தேங்க்யூ மாதாஜி. நான் ஹியர் ஆஃப்டர் ஐ டெல் யூ. எஸ் ப்ளீஸ். ஓகே மாதாஜி. ரிஷ்வேதம் படிங்க, 51 படிங்க. அர்ஜுன உபாச திருஷ்டவேதம் மாதுஷ்யம் ரூபம் தவ சவ்யம் ஜனாதன இதானிமஸ்ய மே சம்ருத்த சதோத பிரகிருதி கதஹ.
चेताः प्रकृतिं कतः इदानीमस्मि संवृत्त சச்சேதாக சச்சேதாக பிரகிருதிம் கதः. கிருஷ்ணரே அவரது உண்மையான உருவில் கண்ட போது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பனை மீண்டும் அடைந்துள்ளேன். அந்த மாதிரி 2 கை ரூபத்தை பார்த்தோம்னா இவருக்கு உசிரே கையில வந்திருக்கு. அப்பா இப்பதான் எனக்கு வந்து நார்மல் கிருஷ்ணர் இருக்கிற போல எனக்கு வந்து ஒரு நல்ல ஃபீல் வருது. எனக்கு வந்து இந்த ரூபத்தை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சௌமிய வகுப்பு பார்த்தோம் அந்த மாதிரி. அடுத்தது 52 ஹெரம்பன் பிரபுஜி படிக்க போறா? அன்மியூட் பண்ணி வச்சுட்டு இருக்காளே, படிக்கிறா? டைம் வேஸ்ட் ஆகுது. ஓகே, நான் படிச்சு விடுறேன். श्री भगवान उवाच सुदुर्दर्शमिदं रूपं दृष्ट्वा नसि यन्मम देवा अभ्यस्य रूपस्य नित्यं दर्शनकांक्षिणः. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரியதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்பொழுதும் நாடுகின்றனர். எல்லாருக்குமே இதை என்னுடைய இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கணும்னு காத்துட்டு இருக்காங்க. ஆனா உனக்கு நான் வந்து இதை வந்து காட்டி கொடுத்தேன். அவங்களுக்கு எல்லாம் இன்னும் நான் நிறைய பேருக்கு இன்னும் சான்ஸ் கிடைக்கல, அவங்களுக்கு எல்லாம் வெயிட் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப அரிதானது. இந்த மாதிரி என்னோட ரூபத்தை இந்த மாதிரி விஸ்வரூபத்தை பாக்குறது ரொம்ப அரிதானது. அது உனக்கு இந்த வந்து சான்ஸ் கிடைத்திருக்கு. प्रत्यात्वा अनन्यया शक्या अहम् एवं विदो अर्जुन ज्ञातुं द्रष्टुं च तत्त्वेन प्रवेशुं च परन्तप. எனதன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை கலப்பற்ற பக்தி தோன்றினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். பாக்கிறதுக்கு இப்படி இருக்கார், ஆனா என்னது அவருக்கு உள்ள பின்னாடி பார்த்தா அவ்வளவு ஐஸ்வர்யங்கள் நிறைஞ்ச அவரோட உருவம் என்ன எல்லாம் இருக்கு. ஆனா அந்த மாதிரி யாரு புரிஞ்சுக்க முடியும்? நல்ல பக்தி தொண்டுல ஆணித்தரமா திருட நிச்சயத்தோட பகவானை வந்து நல்ல வழிபட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி கலப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையான ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். இல்லாட்ட வெறும் சூப்பர்ஃபிஷியலா பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடு மேய்க்கும் பிள்ளை அந்த மாதிரிதான் நினைப்பாங்க. ஆனா உனக்கு வந்து இப்ப இதெல்லாம் புரிஞ்சு போயிடுது. பகவான் கிருஷ்ணரிடம் பிரிக்கப்படாத பக்தி சேவை எவ்வாறு தொடங்குவது? இப்ப நமக்கும் ஆசையா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அர்ஜுனன் மாதிரி நம்மளும் வந்து ஆரம்பிக்கலாம். அப்படி பார்த்தா என்ன பண்ணோம்? காலையில 5 மணி முதல் 6 மணி வரை மந்திரம் சொல்லவும். நான் உங்களுக்கு ஒரு வாட்டி தான் சொல்லணும்னு சொல்லியிருக்கேன். யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அழகா 1 hour சொல்லலாம். எல்லாரையும் மியூட் பண்ணிடுறேன். அப்போ அது காலையில 5 மணில இருந்து 6. இப்ப 4:30 மணிக்கு இது மங்களாரத்தி இது ஆன் ஆகுது. அப்ப நம்ம வந்து 4:15 எங்கண்டா கூடி 4:30 நம்ம வந்து மங்களாரத்தி எல்லாம் பார்த்து அவன் என்னெல்லாம் ஜபம் எல்லாம் பண்றாங்க, என்னெல்லாம் பாட்டு பாடுறா, துளசி வழிபாடு எல்லாம் எப்படி பண்றா, அதெல்லாம் ஒரு 5 மணி 5 சிலப்போ 5:05 ஆயிடும். ஸ்லோகா எப்படி சொல்றோம் அது போல. அப்புறம் 5 மணில இந்த 6 அதுக்கு மேல போயிட்டே இருக்கோம், வாட்ஸ்அப்பா போயிட்டு இருக்கோம். ஆனா நம்ம வெப்ல ஒரு மாலை பண்ணாலும் நோ ப்ராப்ளம். ஏன்னா இப்ப நம்ம பேபி ஸ்டெப்ல தான் இருக்கும், 18 days கோர்ஸ்ல தான் இருக்கும். நம்ம ஆனா ஆரம்பிக்கலாம். இல்ல எனக்கு இன்னும் பண்ணணும்னு ஆர்வம் இருக்கிறவா பண்ணலாம். ஆனா முதல்ல இவ்வளவு எப்படி பண்றதுன்னா சில பேர் ரொம்ப ஸ்பீடா வச்சிருப்பா அந்த இது இல்லையா? ஜப்பா வந்து ரொம்ப ஸ்பீடா போயிட்டே இருக்கும். அந்த ஸ்பீட்ல நமக்கு பண்ண முடியாது. அப்ப வால்யூம் கம்மியா வச்சுட்டு நம்ம ஸ்பீட்ல அழகா பண்ண முடிந்து நல்ல நிதானமா சொல்லலாம். 20 நிமிஷம் எடுத்தாலும் பரவாயில்ல, 20-25 நிமிஷம் ஒரு மாலை பண்ணாலும் நல்ல மனசிருத்தி பண்ணோம்னாக்கா அதுக்கு அவ்வளவு பலன் உண்டு. காத்தால ஏர்லி மார்னிங்ல ஜப்பம் பண்றது இஸ் வெரி எஃபெக்டிவ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஆனாலும் பிரம்ம முகூர்த்தம் வந்து 4:30 மணிக்கெல்லாம் ஜபம் பண்றது ரொம்பவே அட்வைசபிள். அந்த மாதிரி கொஞ்சம் பழக்கமும் நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். என்ன மகாமந்திரம் சொல்லணும்? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பாதியா சொல்லக்கூடாது. எல்லாம் ஒரு முதல் சாப்டர் பார்த்தோம் இல்லையா? பாதி சொல்லக்கூடாது. ஹரே ஹரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஹர ஹரேன்னு ஒரு பிரபுச்சி சொன்னாரு, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஹரே ஹரே கரெக்டா சொல்லணும். இந்த மாதிரி நம்ம நல்ல மனசு இருத்தி நம்ம சொல்லும் போது என்ன ஆஃபென்ஸ் இருக்காது. ஆஃபென்ஸ் தப்புகள் வராம நம்ம வந்து பாதுகாப்பு பார்த்து பண்ணணும்னாக்கா நல்ல நிதானமா வீட்டுல சொல்லும்போது ரொம்ப சத்தம் போட்டு இல்ல தூங்கிட்டு இருப்பாள். எப்படி சொல்றதுன்னா நம்ம சொல்லி நம்ம கேட்கணும். அப்ப அந்த மாதிரி மெதுவா சொன்னப்ப பாக்யலட்சுமி மாதாஜி படிங்க. நீங்க படிச்சலா படிங்க பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா. பாக்யலட்சுமி மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. மத் கர்ம கிருண் மத் கர்மோ மத் பக்த சங்க வர்ஜிதஹ நிர்வைர சர்வபூதேஷு யஸ மாம் ஏதி பாண்டவ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
எனது அன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பல நோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் களங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகிறானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ, மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகிறான். யாரெல்லாம் போட்டிருக்கு? எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, காலையில இருந்து இந்த மாதிரி ஜப்பாலாம் பண்ணிட்டு பகவானோட தரிசனம் பார்த்து இந்த மாதிரி கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பல நோக்க செயல்கள், நான் இவ்வளவு பண்ண எனக்கு என்ன கிடைக்கும் அந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம பண்றதே என்னோட டியூட்டி. அந்த மாதிரி நினைச்சு நம்ம டியூட்டி பண்ணணும். நம்ம ஆன்மீகத்துல இருக்கோம். ஆன்மீகத்துல இருக்கும்போது என்னது, பகவான் ஹியூமனா வந்து ஒரு பிறவி எடுத்திருக்கோம்னா பகவான் தொடர்ந்து தான். இல்லாட்டா நம்ம அனிமலாவே போயிருக்கலாமே இல்லையா? அனிமலோ பேர்டோ இனியதான் ரூபம் எடுத்துக்கலாமே. ஏன் நம்ம ஹியூமன் பீங்கா இருக்கோம்? பிகாஸ் பகவான் இது பண்ணி தொழுது நமக்கு இன்னும் முன்னாடி போறதுக்கு தான். மாதாஜி, நான் மியூட் பண்ணிட்டே இருக்கேன், அன்மியூட் பண்ணிட்டே இருக்கேன். மியூட்லயே இருக்கட்டும் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் ஒரு தகவல் சொல்றேன் மாதாஜி. இது முடிச்சுடுறேன் மாதாஜி. இந்த முடிச்சுட்டு நீங்க சொல்றல, ஏன்னா நிறைய ஸ்லோகம் முடிச்சுடுறேன். என்ன ஓகே. அப்புறம் என்னது, ரெண்டாவது பக்தி தொண்டு சொன்னோம். எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ. அடுத்தது என்னது, பலநோக்கு செயல்கள் மற்றும் பயல்நோக்கு செயல்கள் நினைக்க கூடாது. எனக்கு நான் இது பண்ணினா எனக்கு என்ன கிடைக்கும் அந்த இதை எதிர்பார்த்து இருக்க கூடாது. மற்றும் மனக்கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ. மனசுல வந்து என்னெல்லாமோ, அப்ப அது எப்படி இப்படி ஆயிருக்கும், அவர் அந்த மாதிரி பண்ணினார், கிருஷ்ணன் இந்த மாதிரி பண்ணானா அது எப்படி இந்த மாதிரி ஆயிருக்கும், கோபிகள்லாம் வந்தாங்களோ, கோபர்கள்லாம் இருந்தாலும், இந்த மாதிரி அனாலிசிஸ், வேண்டாத அனாலிசிஸ் எல்லாம் பண்ணி அதுல ஒரு வந்து டிசெக்ஷன் பண்ணி ஏன் எதுக்கு எப்படி எல்லாம் பார்த்து அதெல்லாம் அவசியமே இல்லை. கொடுத்திருக்கு, கிருஷ்ணர் அப்படி எல்லாம் பண்ணிருக்காரு, இந்த மாதிரி இருந்தா ஜஸ்ட் அக்செப்ட் இட். ஒரு ஸ்பாஞ்ச் நல்ல சாஃப்டா இருக்கும், அப்படி தண்ணி உரிஞ்சிற போல நம்ம மனசு பக்தின்னா அப்படி அனன்ய பக்தினா அப்படி இருக்கணும். கிருஷ்ணர் அப்படி ஒரு கடவுளா ஏத்துட்டோம்னா அப்படியே அப்சர்வ் பண்ணிடுவோம். அவர் என்ன குவாலிட்டி சொல்றாரோ அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிட்டு கிருஷ்ணர் பேர்ல பக்தி இன்னும் கூடதான் வரும். மீன்ஸ் கூடணும். இன்னும் அதை வந்து டிசைட் பண்ணி அப்படி இருக்குமோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் மென்டல் கன்காக்ஷன் அப்படின்பா, அதுல இருந்து விடுபடணும். சும்மா அனாலிட்டிக்கல் மைண்ட் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு. அப்ப கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ. அப்புறம் என்னது, எனக்காக செயல்படுகிறானோ. காலையில இருந்து ஹரே கிருஷ்ண நாமம், ஹரே கிருஷ்ண நாமம். அப்புறம் என்னது, ஏதோ பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லாம் அததான் சாப்பிடுறாமோ. அப்புறம் என்னது, வேற இந்த பாகவதம் கிளாஸ் எல்லாம் நடக்குது, அதெல்லாம் கேட்கறான், அதெல்லாம் கொஞ்சம் படிக்கிறது ட்ரை பண்றான். அந்த மாதிரி எந்த நேரமும் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு இருக்கிறோம். அப்புறம் என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ. நம்ம இப்ப ஹியூமன் பீங்கா இருக்கோம், நம்மளோட இலக்கு என்னது, எங்க போனோம், பேக் டு காட் ஹெட், பகவானுடைய இடத்துல இருந்தா நம்ம வந்திருக்கோம். ஏதோ ஒரு பிடிவாதத்துல வந்திருக்கோம். பிகாஸ் நமக்கு எல்லாம் ஃப்ரீடம் கொடுத்துருக்காளே. அந்த மாதிரி எல்லாம் அப்படி 10 commandments சொல்லிட்டு சில இதுல எல்லாம் கொடுக்குற போல நமக்கு எல்லாம் அந்த மாதிரி போகதான் வேணும். கோயிலுக்கு சண்டே மாஸ்க்கு போனோம், 4 வாட்டி தொழணும், இந்த மாதிரி எல்லாம் நம்ம கம்யூனிட்டியில நம்ம இதுல இந்த மாதிரி இது கொடுக்கப்படல. ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ரீடம் என்னது, நம்ம மிஸ்யூஸ் பண்ணணும், அவ்வளவுதான். சோ அந்த மாதிரி ஃப்ரீடத்துல என்ன எடுத்துனாக்கா, நம்ம இங்க வந்து இங்கேயே மாட்டின் முடிக்கணும். இங்கேயே பிறப்பு இறப்பு, ஏன்னா புண்ணியம் பாவம் இதை பண்ணி இங்கேயே மாட்டின் இருக்கோம். இதுல இப்ப நம்ம இலக்கு என்ன இருக்கணும், இதுல இருந்து விடுதலையாகி போகணும், பகவானோட அந்த இடத்துக்கு தான் போனோம். ஏன்னா நம்ம அங்கேருந்து தான் வந்திருக்கோம். தட் இஸ் த பெர்மனன்ட் அட்ரஸ். நம்ம இங்க இருக்கிற உலகத்தை இப்ப நம்ம இருக்கிற வீடெல்லாம் எல்லாம் டெம்பரரி தான். ஏன்னா நம்ம வீடெல்லாம் கட்டுவோம், எல்லாம் பண்ணுவோம். நாளைக்கு நம்ம போனப்புறம் அந்த வீட்டுல யார் இருக்க போறான், நமக்கு வந்தவா சந்ததிகள் தான் இருக்க போறா. அவ அடிச்சுப்பா, இது என்னோட சொத்து உன்னோட சொத்து, அந்த மாதிரி நம்ம அதை தான் வச்சுட்டு போறோம். சொத்துக்கள் எல்லாம் வச்சுட்டு போனா அடிதடி சண்டைக்கு தான் வழிவகுத்துட்டு போறோம்னு அர்த்தம். அதுக்கு வேண்டி நம்ம இவ்வளவு உசுறு கொடுத்து இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை விட நம்ம என்னது, கிருஷ்ணா ராமா சொல்லிட்டு பகவானோட நாமம் எடுத்துட்டு நம்ம வந்து அது இலக்கு நமக்கு அதுதான். நம்ம பகவான் ஹியூமன் பீயிங்கா பிறந்திருக்கோம். நம்ம இலக்கு என்னது, பகவானை சேர்றதுதான், பகவான் இடத்தில் சேர்றது. என்னை தனது பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக உள்ளானோ. பகவான் சொல்லிட்டு பாக்கி எல்லாம் எரிஞ்சு விழுந்துட்டு என்ன ஜப்பா பண்ண விடுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வீட்டுல வந்து பார்த்தா ஜபம் பண்றேன், இந்த பூஜை பண்றேன்னு சொல்லிட்டு பாக்கி எல்லாத்தையும் சண்டை கோபம் இதெல்லாம் இருக்கும். அதுல எல்லாம் பிரயோஜனம் இல்லை. எல்லாத்தையும் நல்ல சிநேகமா இருந்து அந்த மாதிரி யார் இருப்பானோ அவன் நிச்சயமாக என்னை வந்து அடைகிறான். வந்து இப்படி கைப்பிடிச்சு கூட்டின்னு போறான். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து வெஹிக்கல் வந்து கூட்டின்னு போறான். பிக்சர்ல ரொம்ப இதா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அடுத்து அறிமுகம். நாரத ரிஷி ஒரு ஸ்டோரி இருக்குது, சும்மா படிச்சு முடிச்சுடுறேன். அறிமுகம். நாரத ரிஷி துவாரகா வருகிறார். சத்யபாமாவிடம் உரையாடுகிறார். அப்போது கிருஷ்ணர் சத்யபாமாவிடம் வெளிப்படுத்தும் அன்பு அவ்வளவு உண்மையானதல்ல. வந்தாலே என்னது, கலங்கம் தானே.
கிருஷ்ணர் சத்யபாமாவிடம் வெளிப்படுத்தும் அன்பு அவ்வளவு உண்மையானதல்ல என்று அவர் சொல்லிட்டு போறார். உண்மையில் ருக்மிணி தான் அவருக்கு மிகவும் பிரியமானவள் என்று கூறி ஏமாற்றுகிறார். இதை தாங்க முடியாமல் சத்யபாமா அதை நிரூபிக்க நாரதருக்கு ஒரு சவால் விடுகிறார். என்ன சொல்றார்? இதெல்லாம் டிராமா தான், பட் நான் யாரு எல்லாம் கேட்கறதுக்குள்ள நானே படிச்சேன் போறேன். நாரதர் சொல்றார், சத்யபாமா, நீ ஒரு விரதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிருஷ்ணரை எனக்கு தானமாக தந்துவிட்டு கிருஷ்ணரின் எடைக்கு எடை செல்வம் கொடுத்து அவரை மீட்டெடுக்க வேண்டும். இந்த துலாபரம் செய்வதில் வெற்றி பெற்றால் கிருஷ்ணரின் அன்பு உன் மீது பல மடங்கு அதிகரிக்கும். சத்யபாமா என்ன சொல்றான்? இதோ என் நகைகள், பொற்காசுகள், அனைத்து பொன்மணிகள் மற்றும் வைரங்களை இந்த துலாபாரத்தில் வைத்து விடுகிறேன். நாரதர் என்ன சொல்றார்? சத்யபாமா, உன் அனைத்து தங்கத்தையும் வைத்த பின்னும் துலாபாரம் சிறிது கூட நகரவில்லையே. இதை செய்ய முடியாவிட்டால் கிருஷ்ணர் எனது விருப்பப்படி செய்ய வேண்டிய அடிமையாகி விடுவார். வேண்டுமென்றால் ருக்மணியிடம் உதவி கேட்டுப்பார் அப்படிங்கிறார். அப்புறம் என்னது? சத்யபாமா ருக்மணிட்ட போறா. அக்கா, நீங்கள் தான் இப்போது நம் கணவரை காப்பாற்ற வேண்டும். ருக்மணி கேட்கிறா, பகவானே, இதோ இந்த புனித துளசியின் ஒரு இலையை நான் மிகுந்த பக்தியோடு உங்களுக்கு முழு மனதோடு சமர்ப்பிக்கிறேன். இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த இக்கட்டிலிருந்து விடுவிக்க வேண்டும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஒரு துளசி இலையை மாத்திரம் வைக்கிற அந்த தராசுல என்ன அதிசயம்! ஒரு சிறிய துளசி இலை கிருஷ்ணனின் எடைக்கு சமப்படுத்தி துலாபரத்தை நகர்த்தி விட்டதே அப்படின்னு. அப்ப என்னது? இவளோட ஆபரணம் எல்லாம் அந்த சத்யபாமாவோட வச்சுட்டு நகராம இருந்தது. ஒரு துளசியை காரணம் நகர்ந்ததுன்னா என்ன அர்த்தம்? டிவோட்டி, பகவான் டிவோட்டியோட பிரபாவம் அவ்வளவு இருக்கும், எஃபெக்டிவ் அவ்வளவு இருக்கும். தங்கம், நகை, அப்போ நம்ம பொற்காசுகள்லாம் செகண்டரியில அதுக்கு வந்து மேட்சே கிடையாது. பகவானோட அன்பை பெறணும்னாக்கா அது ஈக்குவேட் பண்றதுக்கு நம்ம ஒரு துளசி இல்லை. அப்ப துளசியை வந்து கொஞ்சம் பெருமையா சொல்லியிருக்கு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. தூய பக்தியால் மட்டுமே கிருஷ்ணரை ஈர்க்க முடியும். இது சத்யபாமாவோட ஒரு கதை இருக்கு. யூடியூப்ல கூட இருக்கு, நான் பசங்களுக்கு எல்லாம் போட்டு காட்டுவேன். ஓகே, முடிவுரை என்னது? துளசியின் முக்கியத்துவத்தையும் எந்த ஒரு பொருள் செல்வத்தையும் விட கடவுளுக்கு ஒரு தாழ்மையான பிரசாதம் எவ்வாறு பெரியது என்பதையும் இந்த கதை அடிக்கடி மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தியிருக்கு. இன்னைக்கு என்ன படிச்சோம்? அது வந்து ஜஸ்ட் ஒரு ரீகேப் பண்ணிட்டு பாக்யலட்சுமி மாதாஜி என்ன இது சொல்ல போறாங்க அது கேட்கலாம். அர்ஜுனா தனது யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார். அப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார். அப்புறம் உலகளாவிய வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை, அர்ஜுனன் அந்த வடிவத்தை பார்த்து அனுபவித்து அவர் சொல்றாரு எப்படி இருக்கும்னு. கிருஷ்ணாவின் பதில், அப்ப அது கேட்கிறார், கிருஷ்ணா பதில் சொல்றார். அர்ஜுனனின் ஜபங்கள் என்னது? மன்னித்தோடு பகவானே, நான் வந்து ஹே கிருஷ்ணா, ஹே யாதவா அப்படி எல்லாம் சொன்னேனே, அதெல்லாம் மன்னிச்சிட அப்படிங்கிற. கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தான் வேண்டும், அது வந்துதான் அந்த தேவை. சோ அப்படியாக நம்ம வந்து முடித்து விட்டோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் ஷேர். அப்பா இந்த ஸ்கிரீன் வந்தது, ஏன்னா இது காணாவே விஷயம். ஜஸ்ட் ஸ்டாப். அப்படியாக 11th சாப்டர் முடிஞ்சிருக்கு.